தனியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, சும்மாதான். நீ ரொம்ப நல்லா சமாளிக்கிறேன்னு உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. அண்ணி நினைச்சு கவலைப்படுறியா? வேற யாரும் நினைச்சு நான் கவலைப்பட போறேன்? பாவம் அண்ணி தெய்வனக்கா காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. அண்ணி தெய்வனக்கா போனதை நினைச்சு வருத்தப்படுறாங்களா? உன் அண்ணி வருத்தப்பட விஷயமா இல்ல. இவ எதுக்கு காலில் எல்லாம் விழுந்துட்டு இருக்கா? நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். இங்க வந்ததுல இருந்து எல்லாமே பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அண்ணி இங்க இருந்தா நான் இந்த வீட்டுக்கு வர மாட்டேன்னு தெய்வனக்கா கிளம்பிட்டாங்க. நான் கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனா அக்கா என்னடா கால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. உன் அண்ணியை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டாலும் அவன் வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறான். எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. உன் வேதனை எனக்கு புரியுதுண்ணா. நானும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப நீங்களும் இங்க இல்லைன்னா என்னால ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது. நீ போகணும்னு முடிவு பண்ணிட்ட, நானும் உங்க கூடயே வந்துடுறேன். அது தப்பு அமுதா. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை விட்டுட்டு நீ வரவும் முடியாது. எங்களுக்குள்ள 1000 கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனா இது உன் வீடு. நீ இங்கேதான் இருக்கணும். என்ன இருந்தாலும் எனக்கு நீ அண்ணியும் தானே முக்கியம். அண்ணி இங்க எல்லார்கிட்டயும் அவமானப்படுறத பார்த்து என்னால அமைதியா இருக்க முடியலன்னு என் வீட்டுக்காரருக்கு பயந்து நான் பல நேரம் அமைதியா இருந்துடுறேன். சிச்சுவேஷன் எனக்கு புரியுது அமுதா. நீ சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற வரை நம்ம சந்தோஷமா தான் இருந்தோம். இங்க வீடெல்லாம் பெருசா தான் இருக்கு, ஆனா மனுஷங்க தான் ரொம்ப கேவலமா இருக்காங்க. எப்ப சந்தர்ப்பம் கிடைக்கும் என் புனிதாவை குத்தி காயப்படுத்தலான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து என்னால புனிதாவை காப்பாற்ற முடியலன்னு எனக்கு கவலையா இருக்கு. அண்ணா, நீ வருத்தப்படாத. யார் என்ன பண்ணாலும் உன்னோட பாசத்துக்கு முன்னாடி யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. நீ ரொம்ப குழப்பிக்காத. அண்ணியும் நீயும் எங்க இருந்தா சந்தோஷமா இருப்பீங்களோ அங்கே இருங்க. நீ என்னை பத்தி ரொம்ப யோசிக்காத, சரியா? நிம்மதியா போய் தூங்க. சரிண்ண, நீ எதை நினைச்சும் கவலைப்படாத.